ஹாய் மக்களே, வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பண்ண போகிறோம்னா பிளான்ட் வச்சு தான் பண்ண போகிறோம். பிளான்ட் வந்து நட்ட வைக்கலாம். பிளான்ட்டு ஒரு பாட்டில் இந்த பிளான்ட்டு சொல்லுவாங்க. ஸோ பாட்டில் வச்சு தான் இப்போ வந்து பிளான்ட் செய்ய போகிறோம்ல. பாட்டில் வச்சு சீடு உள்ள போட்டு பிளான்ட் வளரட்டும். ஸோ அதுக்கு ஸ்ப்ரைட் இந்த மாதிரி 2 வச்சுருக்கேன் பாட்டிலு. இதை மூடி கட்டிடுங்க. ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வச்சுருக்கேன் டப்பா, ஸ்வீட் டப்பா. ஓகே, இந்த டப்பாக்குள்ள தான் என்ன பண்ணலாம். ஓகே, வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய். போட்டாச்சு மண்ணை. நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த வெந்தயம் பிளான்ட்டோட இது இருக்குது, அது சீக்கிரமாக வளர்ந்துருமாம்மா. அதனால் இதை போடலாம். இது சட்னி அடிக்கலாம். ஸோ வாங்க இதை போட்டு காட்டுறேன். ஒரே இடத்துல போடாதீங்க, அதனால் டிஃப்ரெண்ட்டான ப்ளேஸில் போடுறேன். ஸோ நான் பாதி உள்ளே கொட்டிடுறேன். ஸோ இப்போ என்ன பண்ணணும், இதுக்கு மேலே கொஞ்சம் மண் கொட்டணும், மண்ணை போடணும், இதையாக வீசணும். ஐயோ, அமுத்தக்கூடாது. நம்ம அமுத்தக்கூடாதாம்மா நம்ம விதை போடும்போது. ஸோ இப்போது ஓகே, எல்லாமே க்ளோஸ் ஆகிடுச்சு. ஆனால் இங்கே ஒன்று இருக்குது. ஸோ இதுக்கு கொஞ்சம் போட்டுடலாம். ஓகே, இனி கரெக்டாக 1 வீக் கழிச்சு காட்டுறேன். ஸோ இதிலே கொஞ்சம் விதையை கொட்டிக்கலாம். நெக்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் கொட்டிக்கலாம். ஸோ இப்போ என்ன பண்ணணும், கொஞ்சம் மண்ணை தூவிக்கணும் மேலே. ஸோ இன்னும் கொஞ்சம் தூவிக்கலாம் மண்ணை. ஓகே, இப்போ அதே மாதிரி இதுக்கு வேலை போட்டுடலாம். ஒரு மண்ணை ஒரு ஓரத்தில் வச்சுருக்கேன். ஓகே, போட்டாச்சு விதைய. ஓகே, இது மாதிரி தண்ணி தெளிச்சுட்டா முடிஞ்சு. இனி 1 வாரம் கழிச்சு பார்க்கலாம்.